ஹலோ வெல்கம் டு சேனல். நாம் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா ராஜ்மா கறி பண்ண போகிறோம். அதுக்கு வந்துட்டு நான் ஒரு கப் வந்துட்டு ராஜ்மா எடுத்திருக்கேன். 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம இதை குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். லைட்டாக வந்துட்டு மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்துட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு குக்கரை வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போட்டுக்கலாம். இப்போ இதை 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 3 விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம ராஜ்மா கறிக்கு தேவையான மசாலாவுக்கு வந்துட்டு இன்க்ரீடியன்ஸ் வச்சுக்கலாம். ஒரு 15 பல் வந்துட்டு சின்ன வெங்காயம், 4 பல் பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி. இதை வந்து நம்ம நல்லா கிரைண்ட் பேஸ்ட்டாக வச்சுக்கலாம், தண்ணி ஊற்றாமல். இப்போ நம்ம ஒரு பேனில் வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கடுகு, ஃப்ளேவருக்காக வந்துட்டு பே லீஃப் வந்துட்டு ஒரு 2 ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் எடுத்துருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஆனியன் வதங்கிச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போக அரைச்சி வச்சுருக்க 3 தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு சீரகம், காரத்துக்கு ஏற்ப வந்துட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மசாலா பச்சை வாசனை போக நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வந்துட்டு வதக்கிக்கணும். தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மசாலா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து ட்ரை ஆயிடுச்சு மசாலாலாம். இப்போது இது கூட நம்ம ராஜ்மா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 to 15 மினிட்ஸ் வந்து வேக வைக்கலாம். கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போது நம்ம கொஞ்சோண்டு கரம் மசாலா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் வந்துட்டு இருக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குது. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்துட்டு கொதிக்குது. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சுவையான ராஜ்மா கறி ரெடி. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஃபைனலாக கொஞ்சோண்டு கசூரி மேத்தி ஆட் பண்ணிக்கலாம். கசூரி மேத்தி இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி இலை கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான ராஜ்மா கறி தயார். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ, பை பாய்.